Hi friends, welcome to Riya channel. நீங்க dishwasher வாங்க போறீங்களா? dishwasher வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க ரெடி பண்ணி வைக்க வேண்டிய ஒரு 4 முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நான் இந்த வீடியோல பேச போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். First thing, space. நம்மளுக்கு நம்ம வீட்டில் டிஷ்வாஷர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளோட டிஷ்வாஷர் ஒரு ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் சைஸ் இருக்கும். ஸோ அதுக்கு நம்மளுக்கு தேவையான ஸ்பேஸ் இருந்தால் தான் நம்மளால் டிஷ்வாஷர் வாங்க முடியும். அண்ட் டிஷ்வாஷர் நம்ம எங்கேனாலும் வச்சுக்கலான்னு நம்மளால் பிளான் பண்ண முடியாது. அதுக்கு ப்ராப்பரான ஸ்பேஸ் வேணும், வாட்டர் அவுட்லெட் வேணும், டேப் வேணும், இந்த மாதிரி எல்லா கனெக்ஷன்ஸும் வேணும். அதனால அதுக்கு பால்கனி இல்லைனா கிச்சன் யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இல்லைனா கிச்சன்ல சிங்க்குக்கு கீழே அந்த மாதிரி நம்ம ஸ்பேஸ் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம டிஷ்வாஷரே வாங்கணும். நீங்க இப்போதான் ஒரு புது வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா, மாடுலர் கிச்சன் பண்ண போறீங்கன்னா நீங்க டிஷ்வாஷர் வாங்குறீங்களோ வாங்கலையோ, ஆனா அதுக்கு ஒரு ஸ்பேஸ் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஐடியா இல்லைனாலும் ஃபியூச்சர்ல கண்டிப்பா இது எல்லார் வீட்லயும் இருக்க போகிற ஒரு முக்கியமான பொருளா இருக்க போது. எப்படி நம்ம வாஷிங் மிஷின் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி அது வெறும் லக்ஸுரி ப்ராடக்ட்னு சொல்லிட்டு இருந்தோமோ, அப்படி இல்லாம இப்போ வாஷிங் மிஷின் எல்லார் வீட்லயும் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த டிஷ்வாஷரும் போக போக ஆக போகுது. ஸோ டிஷ்வாஷர் உங்களுக்கு ஐடியா இல்லைனாலுமே மாடுலர் கிச்சன் ஒர்க் பண்ணுறீங்க, கார்பென்ட்ரி ஒர்க் பண்ணுறீங்கன்னா சிங்க்குக்கு கீழே அதுக்கான ஸ்பேஸை செட் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். செகண்ட் திங் என்னன்னா பிளக் பாயிண்ட். பிளக் பாயிண்ட் டிஷ்வாஷருக்குன்னு செப்பரேட்டாக வேணும். 15 ஆம்ப் இருக்கணும். அதுக்கு 10 to 15 ஆம்ப் தேவைப்படும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரியான பிளக் பாயிண்ட் ஃபிட் பண்ணிக்கணும். அகெயின் நம்ம டிஷ்வாஷருக்கு தனியாக வாஷிங் மிஷினுக்கு தனியாக போடுறது தான் பெட்டர். நம்ம டிஷ்வாஷர்தையும் வாஷிங் மிஷினையும் கழட்டி மாட்டிட்டு இருந்தோம்னா தேவையில்லாமல் பிளக் பாயிண்ட்டும் வீணாகும், மெஷினும் வீணாகும். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் வாட்டர் சப்ளை. வாட்டர் சப்ளை ரொம்ப ரொம்ப நெசசரி டிஷ்வாஷருக்கு. நம்ம டேப் ஃபிட் பண்ணணும். டபுள் வேல்வ் போட்டு இப்போல்லாம் டேப்ஸ் நிறையா வருது. அந்த மாதிரி டேப் யூஸ் பண்ணி ரெண்டுத்துக்குமே கனெக்ஷன் போகிற மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணாலும் சரி. ஸோ உங்களோட கன்வீனியன்ட் வே படி நீங்கள் டேப் ஃபிட் பண்ணிக்கோங்க. ஆனால் டேப் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். ஃபோர்த் பாயிண்ட் வாட்டர் அவுட்லெட். தண்ணி போகிறதுக்கு வசதி இருக்கணும். தண்ணி நம்ம டிஷ்வாஷர் வாஷிங் மிஷின் போகிற ஸ்பேஸ்லேயே நம்ம தண்ணியும் விட்டுக்கலாம். அதுக்கு ஒரு நெட் வாங்கிக்கணும். சிங்க் நெட் டபுள் ஹோல்ஸ் வச்சுருக்கோம். அதில் நம்ம 2 பைப்பையும் போட்டுட்டு நம்ம ஒரே வாட்டர் அவுட்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம் ட்ரெயின் ஆகிறதுக்கு தண்ணியை. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம். இந்த 4 விஷயம் நம்ம ரெடி பண்ணாமலாம் ஒரு டிஷ்வாஷர் வாங்கிட போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நாங்கள் பண்ண தப்பு அதுதான். நான் வாங்கும்போது எனக்கு பைப் கனெக்ஷன் ஆல்ரெடி இருந்தது. ஸோ நான் ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிட்டேன். பைப் கனெக்ஷன் ஆல்ரெடி இருக்குது, நம்ம வரும் கரண்ட் தான், நம்மளுக்கு அந்த கரண்ட் அந்த பிளக்கை பிடிங்கிட்டு இந்த பிளக்கை தூக்கி மாட்டினா முடிஞ்சு போச்சு. அது போடும்போது இதை ஆஃப் பண்ணிக்கலாம், இதை போடும்போது அதை ஆஃப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிட்டேன். எலக்ட்ரிஷியன் சொன்னாரு இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு மெஷின் கெட்டு போயிடும், பிளக் பாயிண்ட் ரிமூவ் பண்ணி போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதுக்கப்புறமா இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி நாங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கே எங்களுக்கு 1 வீக் ஆயிடுச்சு. ஸோ பொருள் வாங்கியும் 1 வாரம் யூஸ் பண்ண முடியாமல் அதை நாங்கள் ஓரமாக வச்சுருந்தோம். அதனால தான் இது ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் இதில் ஒரு விஷயம் நீங்கள் சரியாக செய்யலைன்னா கூட நீங்கள் பொருள் வாங்கி அதை அப்படியே தான் வச்சுருக்கணும். எல்லா வீடியோவுமே என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் போடுறேன். ஸோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயங்களை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி சில பேர் ஆல்ரெடி இருப்பீங்க. என்ன மாதிரி நீங்களும் பொருள் வாங்கி வச்சுட்டு அதை யூஸ் பண்ண முடியாமல் கொஞ்ச நாள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். வேற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை திரும்பவும் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jemima. Take care.